அழுத்துறா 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 ஓயிட்லே போ ஓட்டா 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 கார் நிக்குது இன்னும் போல. ஏய் ஏய் பாரு அங்கிள் வாங்க ஏன்டா பாபு ஓட்டுடா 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 பாபுக்கு எப்படின்னா சென்ட்ரா பாவம் அன்னைக்கு அப்பதான் அந்த மீட்ல பாக்குறோம். எங்க அப்பா எனக்கு உடம்பு சரியில்லை ஹாஸ்பிடல்ல கூட்டிட்டு ஓட்டா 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 வச்சிட்டாங்க. ஓட்டா அப்பா மொட்டை அடிச்சிட்டு வந்திருக்காரு. வந்ததுனால எங்க வீட்டு நான் பார்க்க வரேன்னா கார் எடுத்துறோம். எந்திரச்சு ஓட்டு. இவர் வந்து பாபு சொல்றாரு எங்க அப்பா என்ன தலை கிளார் அடிக்குது அப்படின்னாங்க. என் அப்பா கெட்ட வார்த்தையில அப்படி வல்கலடா மொட்டடா அப்படின்னாங்க. சரி சரிங்க சரிங்க அப்படின்னு சரி நான் கிளம்புறோம்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பியாச்சு. ரேஸ் வண்டி ஓட்டுறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்க வந்தோம். கட்ட வண்டினா சரி கிளம்பலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். கிளம்பி ஒரு 20 கிலோமீட்டர் கூட போல இந்த கட்ட வண்டி ரேஸ் பண்ணி வந்திருக்கு. வரும்போது ஓட்டுப்பா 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 இழுத்து ஓட்டா சைக்கிள் வருது. ஓட்டா ஓட்டா ஓரமாக இருக்கவங்களாம் எல்லாம் போன்னு சொல்லி நின்று ஒதுக்கிக்கிட்டு இருந்திருக்காரு. ஓட்டுமா ஓட்டுமா எந்திரிச்சு ஓட்டுப்பா எந்திரிச்சு ஓட்டி பார்த்தா தான் நான் ஸ்பீடு கிடைக்கும். அடிபட்டுச்சு அப்படியே கீழே வந்து பின்னாடி பிரெயின் வந்து கலங்கிருச்சு. எம்ஆர்ஐ எடுத்து பார்த்துச்சு. கஷ்டமாயிருச்சு. போவாது ராகவே என்னடா பண்ணிட்டு இருக்க? ஓட்டியாடா ஓட்டியாடா ஓட்டுவா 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 இழுத்து ஓட்டுறா. ஸ்ப்ரிண்ட் கொடுத்தா தான்டா ஓட்ட முடியும். நம்பர் 10 என்னங்க நடக்குது அவனுக்கு தான் அந்த கொடியை பிடிச்சி கூட்டிட்டு ஓட்டுவா மேலே ஏறாமே ஓட்டா ஒரு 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 சைக்கிள் டிஸ்க் இருக்கா எவ்வளோ ஓட்டுறாங்கன்னு தம்பி இந்துறாங்க தண்ணியா இருக்கு. என்ன பண்றீங்க? ஓட்டுவா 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 விறுவிறுன்னு ஓட்டா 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 ஓட்டா. என்னது வா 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 தர்சனே ஓட்டு. நீயே அத பார்த்து ஃபைனல் ஓட்டா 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 டிக்ளேர் பண்ணு. ஏய் கால்ல மேரிக்கோ. ஏய் குயிக்கா குயிக்கா பாஸ் பாஸ் ஓடியா ஓடியா வாடா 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 லைட்டா போட்டு கொடுங்க. கொஞ்சம் நேரம் ஓட்டலாம். எங்க சுத்த மாட்டீங்கடா. சுத்தாமனால ஓட்டு ஓட்டனா எங்க இருந்து ஓட்டா? ஓட்டா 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 ஸ்லோ பண்ணு.